ஹாய் கைஸ், இப்போ வந்து என்னென்னா, இப்போ அந்த காயில் வந்து லீக்கு. இது வந்துட்டு நாங்கள் ஆல்ரெடி ப்ரெஷர் கொடுத்து யூனிட் வந்து கூலிங் இல்லைன்னு சொல்லி கஸ்டமர் கூப்பிட்டாங்க. அப்போ என்னாச்சு, சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு செக்ஷன் ப்ரெஷர் செக் பண்ணி பார்த்தோம். கேஸ் கம்மியாக இருந்து அதுக்கப்புறம் ப்ரெஷர் கொடுத்து பார்த்தோம். ப்ரெஷர் கொடுத்து பார்க்கும்போது இந்த தெரியுது பாருங்கள், இந்த ஆயில் ட்ரெஸ்ஸிங் இருக்குது பாருங்கள், இந்த பக்கம் இங்கெல்லாம் வந்து ஒரு நிறைய லீக்கு. அதனால என்ன பண்ணியிருக்கோம்னா, புது காயிலுக்கு வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். சேம் காய், இதை விட நல்ல திக்னஸ் அந்த காயில். இது பாருங்களா, இதோட ஃபின்ஸோட கனமும் காப்பருடைய திக்னஸ் பாருங்கள், இதை விட நல்ல பர்ஃபெக்டாக நாங்கள் பண்ணியிருக்கோம். சரி, அந்த காயில் வந்து இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதுதான் அந்த காயில். இதுதான் அந்த காயில். இப்போ தான் வாங்கணும். காயிலுடைய ஃபின்ஸோட இது பார்த்திங்களா, திக்னஸ் நல்லா பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், யாருக்காச்சும் இந்த எவாப்ரேட்டர் காயில் வந்து பண்ணணுன்னா சொல்லுங்கள், பண்ணிடலாம். ஆனால் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். பைப்போடைய திக்னஸ் வந்து நல்லா ஹார்டன் பைப் போட்டிருக்காங்க. அதுக்கும் இதுக்கும் இதோடைய இது பார்த்தா குவாலிட்டி வந்து வேஸ்ட் பார்க்கும்போது இது நல்லா ஹெவியாக இருக்குது. இப்போ இதுக்கு வந்து இது சேஃப்டி. ஏன்னா அந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி ரூமில் உள்ள அந்த பவுடர்னால தான் வந்துட்டு லீக் ஆகிருக்கு. சரிங்களா? ஓகே கைஸ், சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹலோ கைஸ், இப்போ வந்து அந்த காயில் உட்கார வச்சிட்டோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வச்சோம், ஆனால் கரெக்டாக செட் ஆகிடுச்சு. ஓகே கைஸ், நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பழைய இதில் இருக்க பாரு, இருக்கா? தகடு எடுத்துட்டாங்களோ? தகடு எடுத்துட்டான்னு நினைக்காம வச்சு ஸ்க்ரூ கழட்டலையோ? சின்ன ஸ்க்ரூ போடு வேறு. அந்த இதுக்கு நேராக இது இருக்கா பாரு, இதில் போடுமா? ஒன்று போட்டு விடு. இந்த ஸ்க்ரூ சின்னதாக போடு, சின்ன ஸ்க்ரூவாக போடு. வேறு அடிக்காதல பாப்போம், வெறும் அடிக்காது. பொறுமையாக போட மச்சி. ஒரு நிமிஷம், அது ரொம்ப லெங்க்த்தாக இருக்கிறா சார். இருறா, சின்ன ஸ்க்ரூ போடுறா. இந்த ஆமாம் இரு சார். இருமச்சி, வேறு ஸ்க்ரூ கிடைக்க மாட்டேங்குது. ஆமாம், அது உள்ள அங்கே கீழே பைப் இருக்குது பாரு, அந்த பைப்பை இறங்கிறாமா. இருடா, இதை போடுறியா? இந்த சைஸ் தானே அது? இது அளந்து போடுறது கைஸ். இப்போ வந்து கேஸ் வேக்கம் போட்டு, இதுவும் வேக்கம் பம்புன்னா இருக்குது. வேக்கம் போட்டோம் ஆல்ரெடி. வேக்கம் போட்டு இப்போ கேஸ் சார்ஜிங் பண்ணிட்டோம். ஓகேங்களா?
மெசேஜ் பண்ணிட்டோம். 120லேருந்து 130க்குள்ளே இருக்குது. ஓகேங்களா, கரெக்டாக நல்லா வந்துருச்சு. நல்லாயிருக்கு. ஓகே கைஸ், நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓபினார் ஹை பர்ஃபார்மன்ஸ் வேக்யூம் பம்ப். இது வந்து மேடின் வந்து யூஎஸ் மேடின் வந்து யூஎஸ். மேட் இன் யூஎஸ் இந்த போட்டிருக்கோங்க, தெரியுதா? சூப்பர் வேக்யூம் பம்ப். சில்லர் வரைக்கும் போடலாம். ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டினா கூட எதுவும் ஆகாது, ஃபுல்லாக ஓடும். ஆயில் மட்டும் பக்காவாக மாற்றிட்டு இருந்தோன்னா நல்லாயிருக்கும் பம்பு. சூப்பர் பம்பு. எனக்கு பிடிச்சதுலேயே ரொம்ப நல்லா உழைக்கிற இது வேக்யூம் பம்பு. ஓகே, போதுன்னு நினைக்கிறேன். கிளைமேட் வேறு வந்துட்டு ரொம்ப டல்லாக இருக்குது. அதனால் போதும், கேஸ் ஏற்றும்போது போதும். 410 கேஸ் இது.